ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காண சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். 3 ஸ்பூன் காண எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சோண்டு புளி, 3 வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. காணத்தை குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை மிக்சி கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்சி கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைக்கிறப்ப உப்பு போடலாம். அதனால இப்போ உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம் சட்னியை. தாளிப்பு கொடுத்தாச்சு, அவ்வளோதான். நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.